வெல்கம் டு அவர் ஜேஎம்டி சமையல். நாங்கள் பார்க்க போகிறது சீஸ் பாலுக்கு தேவையான பிரெட் க்ரம்ஸ், உருளைக்கிழங்கு அப்படின்னு வச்சுட்டு, அப்புறம் ஆனியன் கட் பண்ணிவிட்டு அது பிசைஞ்சு, அப்புறம் ஒரு சின்ன பவுலில் கார்ன்ஃப்ளவர் கலந்து வச்சுக்கணும். இது கலந்து வச்சது அந்த உருண்டையில் வந்து சீஸை வந்து ஸ்டஃப் பண்ணி அந்த கார்ன்ஃப்ளவரில் முக்கி, அப்புறம் பிரெட் க்ரம்ஸை கட்டி அடுத்து இன்னொரு வாட்டி மறுபடியும் இது பண்ணி இன்னொரு கோட்டிங் கொடுத்து அது எண்ணெயில் போட்டு எடுத்துக்கணும். சீஸ் பால் அது